உங்களுடைய மொபைல் தண்ணீல விழுந்துடுச்சு அப்படின்னா வந்து, அத எப்படி வந்து சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். முதல்ல உங்களுடைய மொபைல் தண்ணீல விழுந்த உடனே, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டா வந்து வெளிய எடுத்துடுங்க. வெளிய எடுத்துட்டு வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்ப என்னோட மொபைல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து வெளிய எடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆஃப் ஆயிடுச்சு. சரி மொபைல் ஃபுல்லா வந்து தண்ணி இப்ப வந்து வீணா போயிடுச்சு போல இருக்கு. இனிமே புது மொபைல் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நெட்லலாம் வந்து தேடி பார்க்கும்போது வந்து சொன்னாங்க, இந்த மாரி வந்து அரிசி பானையில போட்டீங்க அப்படின்னா வந்து உங்க மொபைல்ல இருக்கிற ஈரத்தெல்லாம் வந்து உறிஞ்சிரும் அப்படின்ற மாரி வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து இது பெருசா வந்து நம்புற மாரி வந்து இல்ல. சரி ஓகே எப்படியும் வந்து நம்ம சர்வீஸ் சென்டர்ல குடுக்க தான் போறோம். அதுக்கு முன்னாடி வந்து இதையும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ இப்ப என்னோட மொபைல் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நான் வந்து சர்வீஸ் பண்ண மொபைல். அதனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேக் பேனல் வந்து நான் வந்து கழட்டிக்கிட்டேன். ஏன்னா வந்து தண்ணி ஒரு வேளை இங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஈஸியா வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா வந்து ஃபாஸ்ட்டா வந்து ட்ரை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கழட்டிக்கிட்டேன். நீங்க வந்து இத கழட்டணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து கழட்டும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நெறையா மொபைல்ல. அதனால வந்து நீங்க வந்து இத கழட்டணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. முடிஞ்சா கழட்டிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல 24 மணி நேரம் வந்து குறைஞ்சபட்சம் வந்து நீங்க அரிசி பானையில வந்து போட்டு வைக்கணும். நீங்க அப்படி போட்டு வச்சீங்க அப்படின்னா வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து ட்ரை ஆகுது. அது எப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் வந்து நல்லாவே வந்து ட்ரை ஆயிடுச்சு. நீங்க வந்து வெயில்ல வச்சா கூட வந்து அந்த அளவுக்கு வந்து ட்ரை ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. பட் அரிசி பானையில வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் வந்து உரியுது. இந்த 24 மணி நேரத்துக்குள்ளார வந்து மொபைல வந்து நீங்க ஆன் பண்ணி வந்து பார்க்கக்கூடாது. அதே மாரி வந்து சார்ஜும் வந்து போட்டு பார்க்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பண்ணீங்க அப்டின்னா வந்து உங்க மொபைல் வந்து மேற்கொண்டு வீணா போறதுக்கு தான் வந்து வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால வந்து இந்த 24 மணி நேரத்துக்குள்ளார வந்து நீங்க வந்து இந்த தப்ப வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அப்டி பண்ணீங்க அப்டின்னா வந்து உங்களுடைய மொபைல் வந்து சரியாகறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே வந்து குறைஞ்சு போயிடும். உங்களுக்கு பொறுமை இருந்துச்சு அப்டின்னா வந்து 48 மணி நேரம் வந்து நீங்க வந்து உங்க மொபைல அரிசி பானையில போட்டு வச்சீங்க அப்டின்னா வந்து நல்லா ஃபுல்லா வந்து ட்ரை ஆயிடும். இப்ப நான் வந்து இந்த பேனல வந்து கழட்டிட்டு போட்டதுனால வந்து எனக்கு 1 1/2 நாள்ல வந்து ப்ராப்ளம் வந்து சரியாயிடுச்சு. இப்ப நீங்க வந்து இந்த பேனலோட போட்டீங்க அப்டின்னா வந்து உங்களுக்கு வந்து ட்ரை ஆகுறதுக்கு கொஞ்சம் வந்து டிலே ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ, அதனால வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து நீங்க உங்க மொபைல அரிசி பானையிலே வந்து போட்டு வைங்க. நல்லா வந்து ட்ரை ஆகுது. மொபைல் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்து என்னோட மொபைல் வந்து ஸ்விட்ச் ஆன் ஆயிடுச்சு. ஸ்விட்ச் ஆன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட ரூம்ல வந்து ஏதோ புலுக் புக்குன்னு சவுண்ட் வந்து கேட்டுட்டே இருந்துச்சு. என்னடா இது நம்மளுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் மாரி வந்து இருக்கே! நம்ம தான் வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டோமே! எப்படி வந்து இந்த மாரி சவுண்ட் கேட்குது? அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் வந்து அரிசி பானைய ஓப்பன் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து மொபைல் வந்து ஸ்விட்ச் ஆன் ஆயிருந்துச்சு. மொபைல்ல எந்த பிரச்சனையும் இல்ல. டிஸ்ப்ளேலாம் வந்து சூப்பரா இருந்துச்சு. எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து என்னோட மொபைல் வந்து சரியாயிடுச்சு. சரி, இந்த மெத்தட் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு, உங்களுக்கு வந்து ஒர்க் ஆனுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.